ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா சரக்குன்றை மரத்தை பற்றி வந்து பார்க்க போகிறோம். இந்த சரக்குன்றை மரத்தில் 3 விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அழகு, ஆரோக்கியம், ஆன்மீகம். இந்த 3 சம்மந்தமான விஷயங்கள் இந்த சரக்குன்றை மூலியமாக கிடைக்கிற பலன்களை பற்றி வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொன்றை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ஒரு 20 வகையான மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளதுன்னு சொல்லி ஆராய்ச்சி நிறுவனங்கள் வந்து சொல்கிறாங்க. இது வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. கொன்றை மரம், கொன்னை மரம், நரிக்கொன்றை, சரக்கொன்றை, கோல்டன் ஷவர், தங்கமலை பொழியும் மரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டுனா சொல்கிறாங்க. இது வந்து சாலை ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பூங்காக்களில், பார்க்கில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கும். இது வந்து என்னென்னா சொன்ன மாதிரி அழகுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வைக்கிறாங்க. ஒரு கம்பெனியோ இல்லை வீடோ இருக்குன்னா இதில் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்கன்னா அப்படியே அழகாக பூத்து குலுங்கும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இதோட மகத்துவம் வந்து என்னென்னா வாஸ்து முறைன்னு கூட வந்துதுன்னா சொல்கிறாங்க. இதில் வந்து பூ, பட்டை, இலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகுது. இந்த மரத்தை வந்து பார்த்திங்கன்னா காற்றை வந்து சுத்தம் பண்ணுது. நிறைய தேனீக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக என்ன பூச்சிகள் எல்லாமே மஞ்சள் கலர் பூ வந்து நிறைய அட்ராக்ட் ஆகும். அப்போ என்ன தேனீக்கள் வந்து நிறைய இதிலிருந்து தேன் எடுக்க வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகுது. இன்னொரு முக்கியமான அம்சம் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து இந்தியாவில் வந்து 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் வந்து இந்த பூ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோகோவாக வச்சு யூஸ் பண்ணுறாங்க. கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இதோட மாநில மலராக வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா வருடப்பிறப்பு விசுன்னு சொல்லுவாங்களேங்க, புது வருடப்பிறப்பு விசுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து நல்லா பூத்து குலுங்கும். இந்த மரத்தில் இருக்கிற பூக்கள் இந்த பூக்களை தான் வச்சு வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் அந்த ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுவாங்க. இது வந்து ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இதோட ஆரோக்கிய சம்மந்தமான மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா காய்கள் வந்து அந்த காலத்தில் வந்து இன்றைக்கி தான் வந்து புளிய மரம்லேருந்து புளி எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. இதோட காயில் வந்து உள்ள சதைப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. கொன்றை புளின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. இந்த கொன்றை புளி வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரசம் இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இது இதய சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கும். இதயத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பலப்படுத்தும். இதயத்தில் இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா இரத்த குழாயில் இருக்கிற அடைப்புகள் இது எல்லாத்தையும் வந்துட்டுனா நீக்கும். மலச்சிக்கல் நீக்கும். கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்ததுன்னா நீக்கும். உடல் பருமன் இருந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா நீக்கும். பித்தம் நீங்கும். இந்த மாதிரி விதைகள் வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கிற பூச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா நீக்கும். மலர்கள் வந்து என்னென்னா துவையல் செஞ்சு சாப்பிட்லாம். காது சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வாக இருக்கும். கண் பார்வைகளுக்குள்ள அந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்கும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து இருக்கும். பூக்களும் இலைகளும் சூடுபடுத்தி வந்துன்னா நம்ம என்னென்னா அதை கண் மேலே வச்சு நீங்கள் வச்சு நைட்டு வச்சு கட்டி தூங்கினா இந்த கண் சம்மந்தமான நோய்கள் எல்லாமே வந்துன்னா தீர்க்கும். சுகர் அதிகமாக சர்க்கரை வியாதிகள் இருக்கிறவங்க இதுக்கு எல்லாமே வந்துன்னா யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஆன்மீக சம்மந்தமாக என்னென்னா அந்த காலத்தில் வந்து சிவபெருமானுக்கு வந்து கொன்றைப்பூ வந்து பார்த்திங்கன்னா சாத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா ஆல்ரெடி வந்து அப்படியே சரக்கொன்றையின் பேர் வந்ததுக்கு காரணமே என்னென்னா பூவே வந்து நம்ம கட்டின மாதிரி சரசரமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதனால் சரக்கொன்றை அப்படிங்கிற பேர் வந்து இருக்குது. இது வந்து என்னென்னா நல்ல ஒரு மரம். இதோட மூலிகைத்தன்மை வந்து எல்லாத்துக்கும் தெரியாமல் இருக்குது. இந்த மரத்தை வந்து எல்லோரும் வைக்கணும். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறப்ப என்ன சொன்னேன்னா இந்த சரக்குன்றை மரத்தில் வந்து அழகு, ஆரோக்கியம், ஆன்மீகம்னு சொன்னேன். அழகுக்கு என்னென்னா இந்த மரம் வந்து பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் கொத்து கொத்தாக வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து அப்படியே நிறைய தொங்கி அப்படியே வந்துன்னா இலைகளோட பூக்கள் தான் வந்து நிறையா இருக்கும். உதாரணத்துக்கு அந்த காலத்தில் இந்த காதலர் தினம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பனிங் சீன்லேயே அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட்டு ப்ரௌசிங் சென்டர் அப்படியே காமிக்கிறப்போ இந்த எல்லோ கலர் பூ வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருப்பாங்க. இன்றைக்கே வந்து வீடியோ ஷூட் எடுக்கிறாங்க. அங்கேயும் இங்கேயும் போகிறதுக்கு வந்து நம்ம வீட்டோரங்களில் நம்மளோட இதில் என்ட்ரன்ஸில் ஒரு கம்பெனிக்கு முன்னாடி நம்ம ஒரு கம்பெனி வச்சுருக்கோம், வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கோன்னா அந்த இடத்துல என்ட்ரன்ஸில் அப்படியே 2 பக்கம் வந்து இந்த மரத்தை வச்சோம்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக எந்த இதுவும் ஈடு இணையாது. அந்த மாதிரி ஒரு அழகாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஆரோக்கியங்கிறது பூ, இலை, காய் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை எல்லாமே மருத்துவ குணம் வாங்கிது. அதோட மருத்துவ குணத்தை பற்றி பேசணுன்னா இந்த ஒரு 2 நிமிஷம் வீடியோவில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பேச முடியாது. கண்டிப்பாக மறுபடியும் லேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம். இதோட காய்கள் வந்து இன்றைக்கி என்ன ரசம் வைக்கிறதுக்கு புளி வந்து யூஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி இந்த கொன்றை புளி வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த வந்து பார்த்தீங்கன்னா புளி, சர்க்கரை வியாதி இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இந்த பூ வந்து உபயோகப்படுதோ. அதுக்கப்புறம் 3வது என்னென்னா ஆன்மீகம் சம்மந்தமாக என்னென்னா சிவபெருமானுக்கு உகந்த பூக்கள் வந்துதுன்னா இந்த பூக்கள். அதனால் இந்த மரத்தோட மகிமையை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.